வெல்கம் டு பெட் ஸ்பார்க். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் டாக் ப்ரீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீட் நம்ம தமிழ்நாடு நேட்டிவ் ப்ரீட்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நாயக்கர் மன்னர்கள் தமிழர்களை எதிர்த்து போரிடும்போது இந்த ப்ரீடை யூஸ் பண்ணியிருக்காங்க. 15th செஞ்சுரியில் ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு இது புலம்பெயரப்பட்டிருக்கு. காலப்போக்கில் இந்த டாக் ப்ரீட் தமிழ்நாடு நேட்டிவ் ப்ரீட்னு மாறிடுச்சு. இது தமிழ்நாட்டில் இருக்கிற விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜபாளையம்ன்ற ஏரியாவில் அதிகமாக காணப்பட்டதால் இந்த ப்ரீடுக்கு ராஜபாளையம்னு பேர் வந்துச்சு. இதோட லைஃப் ஸ்பேன் 10 to 12 years. இது 32லேருந்து 42 kgs வரைக்கும் வெயிட் போடக்கூடியது. இதோட ஹைட் 25லேருந்து 30 inches வரைக்கும் ஹைட்டாக வளரக்கூடியது. இது 45 km/h வேகத்தில் ஓடக்கூடியது. இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் 210 PSI லெவல். தமிழ்நாட்டில் இருக்கிற நேட்டிவ் ப்ரீட்லேயே ரொம்ப அழகான ஒரு ப்ரீட்னு கேட்டிங்கன்னா அது ராஜபாளையம் தான். இதோட கலர் மில்கி ஒயிட். இதோட கால் பாதங்கள் கிட்டையும் வாய்ப்பகுதி கிட்டையும் மூக்கு கிட்டையும் லைட் பிங்க் கலர் இருக்கும். இதோட கலருக்காகவும் இதோட ஹைட்டுக்காகவுமே இது நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கி வளர்க்குறாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் கூட இதை வளர்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோலிவுட் மியூசிக் டைரக்டர் ஜி பிரகாஷ் அவங்க வளர்க்குற ராஜபாளையத்தை வச்சு ஒரு வீடியோ கூட யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற நேட்டிவ் ப்ரீடுக்கெலாம் நம்ம என்ன ஃபுட் மெயின்டைன் பண்ணுறோமோ அதே இதுக்கு பண்ணாலே போதும். ராஜபாளையத்துக்கிட்ட இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ், சில குட்டிகள் பிறக்கும் போதே காது கேட்காமல் பிறந்துடுது. ஸோ குட்டி வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி ராஜபாளையம் ஒரு டச் சென்சிட்டிவ் டாக். அதில் அனுமதி இல்லாமல் அதை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கள அது கடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அன்னோன் பர்சன்ஸ் யாராவது தொட்டால் மட்டும்தான் அது அந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். அதுவும் நீங்கள் வளர்க்குற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. ராஜபாளையம் வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அது ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய டாக். இந்த டாகை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப அழகான ஹெல்த்தியான ஒரு கார்டியன் டாகாக உங்களுக்கு இருக்கும்.